ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து எங்கிட்ட வந்து ஜிகாபைட் போர்டு வந்து இருக்குது. அதில் ரேம் பார்த்தீங்கன்னா DDR4 இருக்குது. 4 GB ரேம் தான் இதில் இருக்குது. இப்போ நான் வந்து 16 GB நான் வந்து ரேம் வந்து அப்கிரேட் பண்ண போகிறேன். அந்த ரேம் தான் இது. கோர்சிரா வெஞ்சிரன்ஸ் LPX 16 GB ரேம் DDR4 டைப்பு. இப்போ பாருங்கள், இந்த சிஸ்டத்தில் கரண்ட் எவ்வளோ ரேம் இருக்குன்னு பார்த்து செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், 4 GB ரேம் இருக்குது. இப்போ நாம் வந்து இந்த 16 GB வந்து நம்ம வந்து அப்கிரேட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சிஸ்டத்தை ஷட் டவுன் பண்ணிக்கிறேன். ஷட் டவுன் பண்ணிட்டு ரேம் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ ஒரு ஸ்லாட் ஃப்ரீயாக இருக்குது. இப்போ நான் ஆல்ரெடி 4 GB ரேம் இதில் இருக்குது ஒரு ஸ்லாட்டில். இப்போ நான் அந்த 16 GB போட போகிறேன். இப்போ இதை போட்டேன்னா இப்போ வந்து 20 GB இருக்குது. நல்லா அமுத்தி விட்டுட்டு ஒன் டைம் இழுத்து பாரு கரெக்டாக இருக்கான்ட்டு. இப்போ நான் போட்டுட்டேன் 2 ரேமும். சிஸ்டத்தை ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ 4+16 வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கோம் 16 GB. இப்போ நம்ம சிஸ்டத்தில் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகே, எப்படி ரேம் செக் பண்ணால், நான் விண்டோஸ் 10 வந்து திஸ் கம்ப்யூட்டர் இருக்கும். ரைட் கிளிக் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டிஸ் கிளிக் பண்ணுங்கள். இப்போ இங்கே பாருங்கள் 20 GB இருக்குது, தெரியுதா? இன்டர்னல் மெமரி ரேம் 20 GB. இப்படி தான் ஒரு ரேம் வந்து நம்ம வந்து அப்கிரேட் பண்ணணும். இப்போ இது ரொம்ப சிம்பிள் தான். யார் வேணாலும் ரேமை வந்து DDR4 டைப்பை வாங்கிட்டு அடுத்த ஸ்லாட்டில் 4+4 போடலாம், இல்லை 4+8 போடலாம், இல்லை 4+16 போடலாம். இப்போ நான் 4+16 போட்டிருக்கேன், அதனால் 20 GBன்னு காட்டுது. இது மாதிரி தான் ஈஸியாக நம்மளே எல்லா சிஸ்டத்துக்கும் வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.